உங்க வாயால தானே நீங்க வந்து பொண்ணுங்களை வந்து பாத்தீங்கன்னா பேசிருக்கீங்க. அது பேசிருக்கீங்க. பாவம் பார்த்து எங்களை பாவம் ஆகிட்டாங்க. தப்பு பண்ணிக்கவே மாட்டோமோ. ஒரு பொண்ணு சும்மா வந்து ஒரு ஆய் சொல்லிட்டா கூட அஜீஸ் ஒரு பொண்ணிடம் ஆய் சொல்லி பேசி விட்டாரு என்றுலாம் வந்திருக்கோம். யோசிச்சு பாருங்க. எனக்கு அந்த மீம்ஸ்க்கு காசு கொடுத்துருக்காங்களாம். அதுல நிறைய மீம்ஸ் ஒன்னும் புரியல. அதெல்லாம் செய்திமலர் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ எஸ், இப்போ வந்துட்டு சோஷியல் மீடியாவில் பயங்கரமா ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்க டாபிக் ஸ்டிங் ஆபரேஷன். இந்த ஸ்டிங் ஆபரேஷன் சொல்லும் போது பல பிரமுகர்கள் வந்துட்டு இதுல வந்து சிக்கியிருக்காங்கன்னே சொல்லலாம். அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா நம்ம TTF வாசன் வந்துட்டு இன்டர்வியூ எடுத்திருப்பாங்க நம்ம ஐயப்பன். ஸோ ஐயப்பனுக்கும் மற்றும் TTF வாசனுக்கும் ஏற்பட்ட அந்த போர் வந்து நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். அது எவ்வளவு பெரிய சர்ச்சையாச்சுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை பத்தின விளக்கத்தை வந்துட்டு நம்ம வந்துட்டு கண்டென்ட் எல்லாமே அஜீஸ் வந்துட்டு நேற்று வந்து அவரோட யூடியூப் பக்கத்துல வந்து வெளியிட்டு இருந்தாங்க. ஸோ அதனை பத்தின ஃபுல் அப்டேட்ஸ் நம்ம அவர்கிட்ட கேட்டு தந்துக்கலாம். அஜீஸ் ப்ரோ வணக்கம். வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? ஆக்சுவலி நீங்க வெளியே இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். டிஸ்டர்ப் பண்ணதுக்கு சாரி முதல்ல. இல்ல ப்ரோ, ஷூட் வந்துருங்க. ஒரு ஆல்பம் சாங் ஒரு ஷூட் சூப்பர் ஆல் தி பெஸ்ட் ப்ரோ. கண்டிப்பா இந்த ஸ்டிங் ஆபரேஷன் பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களோட கருத்து என்ன? கண்டிப்பா. என்ன பத்தி ஆக்சுவலி நான் என்ன நினைச்சேன்னா, இது வந்து ஃபுல்லா பார்த்தேன். இத்தனைக்கும் அவரு கிட்டத்தட்ட 4 பேர் மாட்டினாங்க இன்ஃபுளுன்ஸ். ஆனா ஒரு டவுட் ப்ரோ எனக்கு, ஏன் ப்ரோ அதை பத்தி எந்த மீடியாவும் பேசல? எனக்கு இன்னமும் அது ஆச்சரியமாவே இருக்கு. நாங்க மட்டும் தான் பேசணுமே, அதோட பெருசா யாருமே பேசல. அதுவும் கரெக்ட் தான். TTF ஃபேன்ல இருந்து யாராச்சும் பேசுவாங்களா எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அந்த தருணத்துக்கு தான் நீங்க வந்து வீடியோ விட்டுட்டு இருந்தீங்க வெளியே. நான் இருக்கேன், வாசாக்கு நான் இருக்கேன்னு சொல்லிட்டு மாதிரி நீங்க அவங்களுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டை பத்தி எனக்கு நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்காக வீடியோவும் வெளியிட்டீங்க. அது வந்து இப்போதைக்கு ஒரு வைரலா போயிட்டு இருக்கு. சோ அஜீஸ் வந்து பேசிட்டாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு. சோ உங்களோட கருத்து வந்துட்டு எங்களுக்காக என்ன ஷேர் பண்ண விரும்புறீங்க இந்த ஸ்டிங் ஆபரேஷன் பத்தி? என்னோட கருத்து வந்து பாத்தீங்கன்னா, அந்த மீடியா மட்டும் தான் வியூஸ் போயிடுச்சு. அதை பத்தி வேற எந்த மீடியாவும் பேசலையே. அதுதான் என்னோட கருத்து. மத்தபடி வேற ஒண்ணும் இல்லை. ஏன்னா அவரோட அவரை ஐயப்பனா அவர் வந்து ஒரு இது வெளியிட்டு இருந்தார் போல. என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, அந்த ஒரு பெரிய ஒரு இது மாதிரி போட்டிருந்தாரு. என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, நான் ஏதோ சொன்னேன், நான் இது பண்ணது மட்டும் காசை வந்து அது ஒண்ணு. இன்னொன்னு வந்து பெருசா ஒரு எழுதி வச்சிருந்தாரு. என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, நான் காசு வாங்கினது வந்து பாத்தீங்கன்னா ஏதோ அந்த இதுக்கு பில்லு பே பண்றது வந்து பாத்தீங்கன்னா வாங்கினதா. அது இன்னொன்னு வந்து வாட்ச் வாங்கினது வந்து பாத்தீங்கன்னா அன்பளிப்பா வந்து கொடுத்து நான் எவ்வளவு இது பண்ண அன்பளிப்பா வாங்க. சரி, ஓகே, அது என்னமோ இருந்துட்டு போட்டோம். உங்க வாயால தானே நீங்க வந்து பொண்ணுங்களை வந்து பாத்தீங்கன்னா பேசிருக்கீங்க. அது பேசிருக்கீங்க, சாப்பிட்டுருவீங்கன்னு சொன்னது. அது எப்படி யாராச்சும் எடிட்டிங்ல உங்களுக்கு சொல்லி கொடுத்து நீங்க திருப்பி சொன்னதா? என்ன ப்ரோ, அதை பத்தி பேசவே இல்லை ப்ரோ. ஆனா இப்ப என்ன பண்ணாங்கன்னா, அவருக்கு சப்போர்ட் பண்ணி தான் இப்ப பேசினாங்க மீடியா. எனக்கு ஒண்ணுமே ஆச்சரியமாயிடுச்சு. ஏண்டா, இதே நாங்க பண்ணிருந்தா எங்களுக்கு ஹெட்லைனே அதான். சத்தியமா சொல்றேன், அஜீஸ் வந்து இப்ப நான் பேசுறேன்னு வச்சுக்கோங்க, அஜீஸ் TTF ஃப்ரெண்ட் அஜீஸ் வந்து இழிவுபடுத்தி ஒரு பெண்ணை பேசிவிட்டால், பெண்ணை அனைத்து இன்ஸ்டாகிராம்ல நாங்க ஏதாச்சும் தப்பு பண்ணிக்கவே மாட்டோமோ. ஒரு பொண்ணு சும்மா வந்து ஒரு ஆய் சொல்லிட்டா கூட அஜீஸ் ஒரு பொண்ணிடம் ஆய் சொல்லி பேசி விட்டாரு என்றுலாம் வந்திருக்கோம். யோசிச்சு பாருங்க. ஆமா இது நடந்திருக்கு. அண்ட் முக்கியமா இன்னொன்னு பத்தி கேட்கணும் பாத்தீங்கன்னா, அந்த TTFக்கும் ஐயப்பனுக்கும் ஏற்பட்ட இன்டர்வியூ பர்பஸ்ல வந்து ஒரு பெரிய சர்ச்சை கிரியேட் ஆச்சு. அது எப்படி அந்த டைம்ல வந்து TTF வந்து உங்களுக்கு சொல்லிருப்பாரு, அந்த மாதிரி ஆயிடுச்சுடா, அந்த டைம்ல அவர் எப்படி ஃபேஸ் பண்ணிருந்தாரு? ஏன்னா ஃபுல் நெகட்டிவிட்டி அதுல ஸ்ப்ரெட் ஆயிருக்கு, நல்லாவே தெரியும். அது எப்படி ஃபேஸ் வாசனை கான்டாக்டே பண்ண முடியாது ப்ரோ. ஆக்சுவலி கான்டாக்ட் பண்ண முடியாது. கான்டாக்ட் பண்றதா என்னதான் கான்டாக்ட் பண்ணணும். கிட்டத்தட்ட நான் ஊர்ல இருந்தேனா, சோ எனக்கு அவ்வளவு கால்ஸ், அவ்வளவு மெசேஜ், இன்டர்வியூ கொடுங்கன்ட்டு. சோ வந்து அவ்வளவு கேட்டாங்க. வந்து நாங்க கொடுக்கவே இல்லை. ஏன்னா எங்களுக்கு இன்டர்வியூ கொடுத்தாலும் ஏதாவது தப்பா தான் போய் போட்டுட்டாருன்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். ஆனா கடைசியில வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ரெக்கார்டு வாங்குறதுக்காண்டி அவர் இதுக்கு போறாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சோ அந்த இடத்துல வந்து வாசன் வந்து பாத்தீங்கன்னா இன்டர்வியூ அவங்க ரெக்கார்டு வந்து பாத்தீங்கன்னா 2 மணிக்கு தரதா இருந்துச்சு. அவன் போனதே வந்து பாத்தீங்கன்னா 5 மணிக்கு. ஆனா 1 மணில இருந்து அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க இன்டர்வியூ எடுக்க. சோ வாசன் வந்து நேரா பாத்துட்டோம். அந்த ஒரு வாசன் ஒரு பழகம் இருக்கு. நேர்ல வந்து போயிட்டு இப்ப நானே வந்து போயிட்டு யாருன்னே தெரியாம நேர்ல போயிட்டு ஒரு 3 மணி நேரம் வெயிட் பண்ணிட்டு வந்து பாத்தீங்கன்னா இருந்தா இவ்வளவு வெயிட் பண்ணிட்டாங்களே கொடுத்துலான்னு சொல்லிட்டு அப்படி கொடுத்ததுதான். இத பாரு, இது எப்படின்னா பாவம் பார்த்து எங்களை பாவம் ஆகிட்டாங்க. அந்த இன்டர்வியூ இப்பதான் தெரிஞ்சிருக்கு. அது இப்பதான் நாங்க என்ன நினைச்சோம்னா, ஒருவேளை இவங்க நெகட்டிவா போட்டா மட்டும் தான் வியூஸ் போகும்ன்றனால அவங்க அப்படி எடுத்துருக்காங்க போல அப்படின்னு நினைச்சிருந்தோம். ஆனா இப்பதான் தெரியுது இந்த மாதிரி பணம் பற்றாது எல்லாம் போயிருக்கு ப்ரோ. ஆக்சுவலி இந்த இதுனா நிறைய சேனல் வந்து ப்ரொமோஷனுக்காண்டி பண்ணுவாங்க ப்ரோ. ஏன்னா இப்ப எல்லாமே அது பண்றதுதான், அது இல்லன்னே சொல்ல முடியாது. இன்க்ளூடிங் எல்லாமே அது தப்பு கிடையாது. ஆனா டீப் ஃப்ரேம் பண்றது ரொம்ப தப்பு இல்ல ப்ரோ. இது கண்டிக்கத்தக்க விஷயம். அது வந்துட்டு வாசன் எப்படி ஹேண்டில் பண்ணாரு? அட போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரா? இல்ல போயிட்டான். ஆக்சுவலி அந்த போனதுக்கு அப்புறம் தான் தெரியும். அதுக்கப்புறம் அந்த 1 மந்த் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே டிப்ரெஷன் ஆனா. ஏன்னா அடுத்து ஹெட்லைனே அந்த மீம்ஸ் ஃபுல்லாவே அதே வர மாதிரி வரும். எப்படின்னா அவரு டாப்ன்ற மாதிரி அந்த மாதிரி போர்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இத்தனைக்கும் அந்த மீம்ஸ்க்கு எல்லாம் காசு கொடுத்துருக்காங்களாம். அதுல நிறைய மீம்ஸ் ஒண்ணும் புரியல. அதெல்லாம் சொல்லும் போது
எனக்கு அவ்வளவு அதுக்கப்புறம் எனக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரீசெண்டா ஒரு ஒரு 1 மந்த் இருக்கும். அப்போ வந்து ரீசெண்ட் ஒரு 40 அதுக்குள்ளதான் இருக்கும். அப்போ வந்து ஒரு லேடி வந்து என்கிட்ட சொன்னாங்க, மெசேஜ் பண்ணாங்க, இந்த மாதிரி ஐயப்பனை பத்தி எனக்கு சாட் பண்ண ஒரு பொண்ணுக்கு சாட் பண்ண அந்த சாட் ஹிஸ்டரி எல்லாம் இருக்கு, அந்த சாட் ஹிஸ்டரி உங்களுக்கு சென்ட் பண்றேன், நீங்க பேசுங்கன்னு சொன்னாங்க. நான் என்ன சொன்னேன்னா, ஒருத்தர் நல்லவரோ கெட்டவரோ அவரை பத்தி தெரியாம அவரோட லைஃப் ஸ்பாயில் பண்ணிருக்கூட நம்ம சொன்னா, நான் சொன்னா ஒரு குறைஞ்சது 1,00,000 பேராச்சும் நம்புவாங்க ப்ரோ. அது வந்து அப்ப நம்ம தப்பா சொல்லிட்டோமா, ஒரு தப்பா சொல்லிட்ட கூடாதுன்னு ஒரு இருந்துச்சு. அதனால அதை அப்படியே விட்டுட்டேன். பட் இவரு வந்து இவர் வாயாலே சொன்னதுக்கு அப்புறம் அவர் எப்படி இது பண்றாங்கன்னு தெரியல. அதுக்கும் வந்துட்டு அந்த ஐயப்பன் அவர் வெளியிட்டு இருந்த அந்த போஸ்ட்ல வந்துட்டு அந்த சொன்ன வார்த்தைக்கான எந்த ஒரு மன்னிப்பும் கேட்கல. அந்த போஸ்ட்ல பணம் வாங்குறது அவரு பத்தியும் ஏதோ அவர் மாசா போட்டிருக்காரு. அந்த இன்ஸ்டாகிராம்ல போட்டதை பாத்துக்கிட்டுமே ஏதோ கட்டிங் ஓட்டிங்க இது பண்ணது நீங்க காட்டினீங்க, பின்னாடி இருக்க சிசிடிவி கேமரா மறந்துட்டீங்க. டேய் லூசே, நீ ஃபர்ஸ்ட் பேசுனதை மறந்துட்டியடா, நீ என்ன பேசியிருக்க அப்படி. ஆனா உண்மை நம்ம மீடியாவும் ரொம்ப கஷ்டமா இருக்கு ப்ரோ உண்மையிலே. ஆமா, நீங்க எப்படி பாக்குறீங்க மீடியால பயமாதான் ப்ரோ இருக்கு, இது கேள்விக்கு பயமாதான் இருக்கு ப்ரோ. நாளைக்கு எங்கேயாவது ஏதாவது நடந்தா கூட இது ஒரு விஷயமா எங்களை தூக்கி போடுவாங்கன்னு பயமாதான் ப்ரோ இருக்கு. இது அவங்களுக்கு எப்படி தெரியல, மீடியா பர்சன்ல இருக்க ஒரு ஆள் தப்பு பண்ணா அது தப்பு கிடையாது, நார்மல் பர்சன் பண்ணா தப்பு. ஒரு காமனர் பண்ணா அது வந்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது. அதே மீடியால காட்டுனா பெருசா பேச மாட்டேங்கிறாங்க. எப்படி வேணா சொல்லலாம் தெரியுமா? இப்ப ஒரு குழந்தை வந்து ரோட்டோரத்துல ஒரு பலூன் ஊத்திட்டு போகுது, நான் வந்து தெரியாதமா குண்டு ஊசியில வந்து குத்தி அந்த பலூன் உடைச்சிட்டேன். அஜீஸ் குழந்தை ஒரு பலூன் உடைச்சிட்டு அந்த குழந்தை வந்து அழுததுக்கு வந்து கேஸ் போடுன்னு சொல்லிட்டு நார்மலா சொல்லுவாங்க. இதே மீடியா பர்சன் வந்து பண்ணா அது விளையாட்டுக்கு பண்ணிட்டாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அப்படிதான் யதார்த்தமா இருக்கு அப்படின்னு மாறிடுது. ஓகே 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 ப்ரோ. இன்னொரு விஷயம் ரொம்ப வருத்தம் தான். ஓகே ஓகே, உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நீங்க சொல்லுங்க, இந்த ஸ்டிங் ஆபரேஷன் பத்தி. இது வந்து நல்ல விஷயமா, இது வந்துட்டு இது பண்ணலாமா வேண்டாமா, இது எதுக்காக பண்றாங்க அப்படின்னு? ஸ்டிங் ஆபரேஷன் என்ன கேட்டா பண்ணலாமா அப்படி தெரியல ப்ரோ. ஏன்னா கேமராக்கு ஒரு ஃபேஸ் இருக்கும், கேமராக்கு பின்னாடி ஒரு ஃபேஸ் இருக்கும், எல்லாருக்குமே இருக்கும். அவங்க எங்க போனாலும் அதுக்கு இது பண்றது ஒரு இது. இப்ப நானே இப்ப எதா இருந்தாலும் பயப்படுவேன். அது வந்து அவ்வளவு பண்ண தேவையில்லைன்னு என்ன கேட்டா சொல்லுவேன். பட் நீ ஒழுங்கா இருந்துட்டு இன்னொருத்தர் சொல்லலாம் நியாயம், நீயே ஒழுங்கு இல்ல, அப்ப எதுக்கு நீ வந்து பேசுற? ஏதோ அவரு கேட்டது என்னதமா, இதனால அவரு வாசனை அவர் கேட்டிருப்பாப்ல, இதனால வந்து நாட்டுக்கு என்ன பிரயோஜனம், நீங்க இப்படி இது ரெக்கார்ட் பண்ணிருக்கீங்க சொல்றீங்க, இது சென்னை கோயம்புத்தூர்ல வந்து இது கேட்டிருக்கீங்க, சார் என்னத்த இது பண்ணிட்டீங்க? கரெக்ட் ப்ரோ. நீங்க கேட்கிற கேள்வி இல்லாம நியாயமான கேள்விதான். அண்ட் இன்ன வரைக்குமே நீங்க வாசனுக்கு குரல் கொடுப்பீங்கன்னு இன்னமும் கொடுப்பீங்கன்னு நாங்க நம்பிட்டு இருக்கோம். அண்ட் மோரோவர் வந்துட்டு வாசனுக்கு வந்துட்டு இப்ப மனநிலை எப்படி இருக்கு, அவர் எப்படி இதை பாக்குறாரு? ஆனா அவரோட வீடியோ பார்க்கும்போது நீ என்னதான் வந்து டிஃபேம் பண்ணாலுமே நீ நல்லா இருக்கணும்னு சொல்ற மாதிரி தான் ஒரு அர்த்தம் அவர் கொடுத்திருக்காரு. சோ வாசனோட எனக்குமே இதுக்கப்புறம் நான் இதுக்கப்புறம் அவரை பத்தி வீடியோ போடுவேன்னா எனக்கு தெரியல. ஏன்னா அவரு ஒரு தெரியாம தப்பு பண்ணிட்டாரு. ஏன்னா எல்லாருமே தப்பு பண்றதுதான். அதுதான் சொல்றோம், நீங்க தப்பு பண்ணீங்களா அதை மன்னிச்சு திருப்பி இருந்துக்கோங்க. திருப்பி அதையே சொல்லி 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 இப்ப ஒரு வருஷம் கழிச்சு வந்து இப்ப நல்லா இப்ப அவன் தப்பு பண்ணிட்டு அடுத்து ஏதாவது பண்றான்னு ஒரு வருஷம் கழிச்சு வந்து வந்தா அதே சொல்லக்கூடாது. எப்ப அவன் தப்பு பண்ணி திருந்திட்டான்ப்பா அப்படின்ற மாதிரி ஏத்துக்கணும். அது உனக்கு ஃபர்ஸ்ட் இருக்கணும். கண்டிப்பா கண்டிப்பா ப்ரோ. அண்ட் இன்னொரு விஷயமே இன்னொரு விஷயமே நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இப்படி அந்த வீடியோ வெளியிட்டது வந்துட்டு ஃபுல்லா எதுவுமே வரல, அங்கங்க கட் பண்ணி தான் வந்திருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை எந்த அளவுக்கு பொய், அந்த 2 பேர் சைடு தெரிஞ்சாதான் நமக்கு வந்துட்டு விரிவா பேச முடியும். அண்ட் மோர் ஓவர் இப்போதைக்கு வந்து ஐயப்பன் கிட்ட இஷ்யூஸ் என்னன்னா பத்தி தவறா பேசியிருக்காங்க, அதுக்கான இஷ்யூ பெருசா போயிட்டு இருக்கு. நமக்கு அந்த இதுக்குள்ள போகலாம், காசை வாங்கிட்டு பண்ணா கூட ஏதோ போகுது விட்டு போகுது. வாயால நீ ஒண்ணு சொல்லிருக்கீங்க, அதுக்கு என்ன விளக்கத்தை கொடுக்க போற? அதுக்கு பத்தி பேசவே இல்லை. என்னோட கேள்வி அதுதான். நீ ஒரு பொண்ண நான் எல்லா சோசியல் மீடியாவையும் என்னோட அட்மின் கிட்ட கொடுப்பேன், ஆனா என்னோட இன்ஸ்டாகிராம மட்டும் நானே ஹேண்டில் பண்ணிப்பேன். ஏன்னா அட்மின் கிட்ட அட்மின் சாப்பிட்டுருவாரு, நீ சாப்பிட்டுரு. நீ அது என்ன அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. ஆமா, ஆனா அதுக்கான விளக்கம் வந்து இன்ன வரைக்கும் அவர் கொடுக்கல. எனக்கு கொடுத்தா மாத்திப்பாப்ல, ஏன்னா வாயில அதுக்கு என்ன போய் சொல்ல முடியும்? என்ன ஒண்ணுமே சமாளிக்க. இது கூட ஏதோ சிசிடிவி கேமரா வந்து இது சொல்லிட்டாப்ல, ஏதோ ஒன்று சொல்லிட்டாப்ல. பட் இதுக்கு என்ன சொல்ல முடியும்? கண்டிப்பா கண்டிப்பா ப்ரோ. நாங்களுமே வந்து இதுக்கப்புறம் அவரை பத்தி பேச போறதில்ல. அவரோட லைஃப் அவர் பார்த்துட்டு நம்ம பேச நான் இப்ப கூட பேசிருக்க மாட்டோம் ப்ரோ. இந்த எல்லா வீடியோவும் வந்து பாத்தீங்கன்னா பேசிருந்தீங்கன்னா நாங்க கம்முன்னு வந்திருப்போம். என்னடா இது இவ்வளவு பெரிய இஷ்யூ நடந்ததுக்கு யாருமே பேசல, நான் தான் அதான் அவங்க ஸ்ட்ரீம் அந்த இது நடந்துச்சுல, அந்த சேனல் தவிர 2வதா வந்தது என் சேனல்ல தான் அந்த இஷ்யூ. ஆமா ஆமா, அதுவும் உண்மைதான். நம்ம எங்க பார்த்தாலுமே அந்த இது யாருமே பேசல, யாருமே பேசல. இப்பதான் நாங்க வாசன் போட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் இப்ப பூஸ்டப் ஆயிட்டு இருக்கு. எல்லாருமே பேச மாட்டீங்களான்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு அப்புறம் தான். ஆமா, இப்படி வாசனோட முயற்சி வந்துட்டு இப்ப வந்துட்டு அவ்வளவு ஈஸியா வந்துட்டு அந்த ஒரு இன்டர்வியூ மூலமா அழிச்சிருப்பாங்க. அவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு அந்த ஒரு விஷயம் பண்ணிருக்காரு. ஆனா அதுக்கு கொஞ்சம் கூட மதிப்பு கொடுக்காம வந்துட்டு ஃபுல்லாவே டிஃபேம் பண்ணி அமைச்சிட்டு இருந்தாங்க. அப்படி அனுப்பும் பொழுது எழுஞ்சு வந்துட்டாரு வாசன். எழுஞ்சு வரும்போது அவரோட மனநிலை எப்படி இருந்துச்சு? அண்ட் நீங்க அந்த டைம்ல எப்படி அவர் கூட இருந்தீங்க?
நான் அப்போ இல்ல கூட இல்ல. நான் சென்னையில இருந்து சிங்கப்பூர் வாக்கர் லிஃப்ட் போற ஒரு ட்ரிப் பிளான் பண்ணி ஆமா. போயிருந்தேன். ஆக்சுவலி அதுவுமே வேர்ல்ட் ரெக்கார்ட் வர வேண்டிய ட்ரிப் தான். அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைனால ஸ்டாப் ஆகி இதனாலதான் அந்த ரெக்கார்டே ஸ்டாப் ஆச்சு. ஆனா நான் ட்ரிப்பை கம்ப்ளீட் பண்ணேன். அதை பத்தி யாரும் பேசல. சிங்கப்பூர்ல இருக்க முரசு சேனல் வந்து அவங்க நியூஸ்ல பேசினாங்க. நம்ம தமிழ்நாட்டுல இருக்க யாரும் பேசல. அதெல்லாம் வந்து ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ஆனா அவன் மைண்ட் செட் போன்ல சொல்றதுதான். எப்படின்னா இந்த மாதிரி இருக்கு, நம்ம நல்லதே பண்ணலாம் அதை பத்தி பேசாம நம்ம தெரியாதனமா ஒரு தப்பு பண்ணதை மட்டுமே பேசிட்டு இருக்காங்களே கண்டிப்பா அப்படின்னு சொன்ன கண்டிப்பா. அந்த வருத்தம் தான். உங்க முயற்சிக்காக செய்தி மலர்ல இருந்து நாங்க வாழ்த்துறோம் ப்ரோ. நீங்க பண்ண எல்லா வெற்றிக்குமே தேங்க்யூ. வந்துட்டு கண்டிப்பா ஐயோ ஒரு ரொம்ப ரீசன் ரொம்ப இருக்கும். ரொம்ப அதுக்காக எங்க இல்ல ப்ரோ, டீம் நான் சார்பா இன்னும் நாங்க சொல்றேன். வாழ்த்துறோம். கண்டிப்பா நம்ம நம்ம எந்த ஒரு ரெகக்னைஸ் கட்சிக்காண்டி ஓடுறது இல்ல. நம்ம பண்றதை பண்ணிக்கிட்டே இருப்போம். அதுக்கான பலன் கண்டிப்பா ஒரு நாள் கிடைக்கும்ட்டு கண்டிப்பா எனக்கு கண்டிப்பா. நம்புறேன். அப்படியேதான் இருக்கும். ஓகே. மேலும் இந்த ஆஹ் ஸ்டிங் ஆஹ் ஆபரேஷன் பத்தி நீங்க எதனாச்சும் சொல்ல விரும்புறீங்களா நம்ம ஆடியன்ஸ்க்கு? இல்ல ப்ரோ, அவங்கள பத்தி அவ்வளவுதான் பெருசா பேசணும். இதுக்கப்புறம் மக்கள் பார்த்துக்கிட்டோம். அவர் ஏதோ விளக்கம் கொடுத்து ஏதோ இது பண்றது அந்த ஆமா. ஃபுல் ஃபுட்டேஜ காமிக்கிறனால அதெல்லாம் காட்டட்டும், என்னன்னு காட்டட்டும். அப்புறம் பேசி ஓகே ப்ரோ. ரொம்ப நன்றி. ஓகே ப்ரோ. எங்களுக்காக இந்த டைம் நன்றி ஒதுக்கிட்டு வந்து நன்றி எங்கிட்ட ப்ரோ. பேசுனதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ. அண்ட் உங்களோட ஃபியூச்சருக்கு எல்லாமே ஆல் தி பெஸ்ட். அண்ட் வாசன் கிட்டயும் சொல்ல ஐயோ ரொம்ப மறந்துடாதீங்க நன்றி ப்ரோ. செய்தி மலருக்காக. நன்றி.